ஹாய் வெல்கம் பேக். இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம ஒரு டைப் ஆஃப் புதினா சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். நான் ஒரு 2-3 விதத்தில் வந்து பண்ணுவேன். அதில் வந்து ஒன்று கூட ஷேர் பண்ண போகிறேன். இங்கே வந்து ஆந்திராவில் வந்து புதினாவாக இருந்தாலும் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே வந்து பச்சையாக அரைச்சி அது கூட வெங்காயம் கூட ஆட் பண்ண மாட்டாங்க. வரமிளகாய், புளி, புதினா இது மாதிரிலாம் வந்து பச்சையாக அரைச்சி லாஸ்ட்டில் வந்து ஆயிலில் வந்து நல்லா வதக்கி விட்டுருவாங்க. அது ஒரு தொக்கு மாதிரி வைப்பாங்க. அதுவும் ஒரு நல்ல டேஸ்ட்டில் தான் இருக்கும். இன்றைக்கி நான் பண்ணுறதுல வந்து ஒரு புதினா சட்னி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இரும்பு கடாயில் தான் வந்து மேக்ஸிமம் எல்லா சட்னிக்குமே வதக்கிறது எல்லாம் வதக்குவேன். அது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை 3மே நான் வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அதில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சில டைம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட வதக்கிறேன். ஒரு சில டைம் வந்து நான் இப்படி தனியாக வதக்கி எடுத்துகிட்டு மீதி வெங்காயம், வரமிளகாய் அதெல்லாம் வந்து தனியாக வதக்குவேன். இப்போ வந்து இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நான் வந்து மேக்ஸிமம் கொத்தமல்லி, புதினா சட்னி அரைச்சாலும் அதில் கருவேப்பிலை மேக்ஸிமம் அதிகமாக ஆட் பண்ணிடுவேன். ஏன்னா எதில் வந்து கருவேப்பிலை அதிகமாக ஆட் பண்ண முடியுமோ அதில் வந்து அதிகமாக ஆட் பண்ணிடுவேன். வதக்கிறப்போ வந்து அதில் இருக்கிற தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து வடிச்சிட்டு போட்டால் வந்து குயிக்காக வந்து வதங்கிடும். இல்லைன்னா அடியில் தண்ணி நிற்கும். அது டேஸ்ட்டே வந்து ஒரு மாதிரி சலசலன்னு போயிடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி வதங்குறதுக்காக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 6-7 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இதை லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே வந்து ஓரத்தில் வச்சுட்டு அப்படியே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது, லைட்டாக வறுபடணும். லைட்டாக வறுபட்டால் தான் இதோட ஸ்மெல் வந்து சட்னியில் இருக்கும். ரொம்ப கருகிருச்சுன்னா கருகின ஸ்மெல் சட்னியில் வந்துடும். இப்போ அது ஓரத்தில் வச்சுட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சட்னி கம்மியாக பண்ணுறதுனால வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். எப்போவும் சொல்கிற மாதிரி இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்காது. அதனால் நான் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் வந்து சட்னிக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. நான் பூண்டு வந்து லாஸ்ட்டாக ஒரு 5-6 பல் வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஒரு இஞ்சி ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு அளவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2-3 துண்டு வந்து தேங்காவை வந்து நல்லா பல்ஸ் வச்சு எடுத்துகிட்டு அதில் புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப புளிப்பாக இருந்துடக்கூடாது. சின்ன லெமன்லேயே பாதி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் புளி. நீங்கள் தேங்காய் துருவி வச்சுருந்தீங்கன்னா டேரெக்டாக எல்லாமே ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். நான் தேங்காய் வந்து பீஸாக வச்சுருந்தனால ஃபஸ்ட்டு தேங்காய் ஒரு பல்ஸ் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் கொத்தமல்லி இலையும் ஒரு பல்ஸ் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்து வந்து வெங்காயம், தக்காளி இந்த இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கெட்டியாக வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்காது. கடலப்பருப்பு சட்னி இந்த மாதிரி கூட ஒவ்வொரு டைம் வந்து ரொம்ப தண்ணி ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கோ இல்லை ரசம் இது மாதிரி சைடிஷாகவும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும் சட்னி. இதில் பண்ணிங்க அப்படின்னா இதில் வரமிளகாய் வந்து நம்ம வறுத்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து வேறு டைப்பில் வந்து புதினா, கொத்தமல்லி சட்னி வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.